Hi friends, welcome to Tamil Tech News. இன்னைக்கு நம்ம வந்து Aux ஏர் கண்டிஷனரோட ரிமோட் கண்ட்ரோல் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த ஆப்பை வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இஃப் சப்போஸ் இந்த ஆப்பை நீங்கள் ஃபஸ்ட் டைம் இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அது மூலிமா நீங்கள் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதில் போயிட்டு டேர்ம்ஸ் ஆஃப் சர்வீஸ் அப்படின்னு காமிக்கும். அதில் போயிட்டு ஓகே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லோடிங், அதில் போயிட்டு அப்டேட்டிங் ஆப் அப்படின்னு இருக்கும். இதில் போயிட்டு அப்டேட்டிங் ஆப் அப்படின்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ரிமோட் மாடல்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களோட எக்ஸாக்ட் ரிமோட் மாடல் என்னவோ அதில் போய் இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் டவுன்லோட் ஆப்ஷன் காமிக்கும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கான எக்ஸாக்ட் ரிமோட் மாடல் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ரிமோட் வந்து எப்படி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணலாம் அப்படின்னா உங்களோட மொபைலை வந்து ஏசிக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு இந்த பவர் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆனில் இருக்க ஏசி வந்து ஆஃப் ஆகும், ஆஃபில் இருக்க ஏசி வந்து ஆன் ஆகும். ஸோ அது மூலிமா இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுதா இல்லையான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பை நீங்கள் உங்களோட மொபைலில் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட மொபைலில் ஐஆர் சென்சார் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஐஆர் சென்சார் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆப்பை வந்து உங்களோட மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண முடியும். இஃப் சப்போஸ் ஐஆர் சென்சார் இல்லை அப்படின்னா இந்த சைட் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மெயின் மெனு, ஆட் ரிமோட்ஸ் டு ஃபேவரட், வைப்ரேட், எக்ஸ்டர்னல் ஐஆர் இருக்கும். இதில் எக்ஸ்டர்னல் ஐஆரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் தமிழ் டெக் நியூஸ்.